பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் அன்ப குழந்தையே உன் மனதில் என்ன இருக்கிறது என்று உன் அப்பா எனக்கு தெரியாதா நீ யாரும் இல்லை என்று புலம்பும் போது உன் அப்பா நான் இருக்கிறேன் என்ற என் குரல் உனக்கு கேட்கவில்லையா உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தும் ஏன் புலம்புகிறாய் அப்பா நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறாய் ஆனால் பிறகு எதற்கு பயப்படுகிறாய் நான் சத்திய தேவன் உன் பிரச்சனை அனைத்தையும் நான் அறிவேன் உன் வாழ்வில் நான் ஏற்படுத்திய முன்னேற்றத்தையும் மாறுதல்களையும் நீ அறிவாய் அதை போலவே இன்னும் கொஞ்சம் காலம் காத்திரு நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் மனம் போல் நடந்து தட்டி கழித்து விடுகிறாய் பலனை நீ அடைய முடிவதில்லை நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள் வேதனைகள் துன்பங்கள் துயரங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் என் நெஞ்சை பிழிகிறது மற்ற எல்லாவற்றிலும் சாயப்பா நாம் கேட்டதை கொடுத்தார் ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காத்திருக்க வைக்கிறாரே என நம்பிக்கை இழக்காதே எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று எண்ணிவிடாதே உனது வினைகள் எல்லாம் முடியும் தருவாயில் அது எப்படி அப்படியே இருக்கும் இனி அப்படி இருக்க விடமாட்டேன் என் ஆசீர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது எனவே நீ இனி உற்சாகமாக இரு நீ நீண்ட வருடங்களாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது உன்னை அதற்கு தகுதியாக்கி விட்டேன் எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும் கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய் மாறாத நிலையான உயிர்வதை துன்பம் போல இருக்கும் உனது இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல கலையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமா என்று சந்தேகப்படும் அளவுக்கு உன் சித்திரவதைகள் வேதனைகள் துன்பங்கள் துயரங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் யாவும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்திருக்கும் நிஜங்களும் சில நேரம் உனக்கான பாதைகளில் நிரந்தரம் இல்லாமல் போவதாய் தெரிகிறதா விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும் உன் மனம் உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகிறது உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூட்டுவாய் யாரும் இல்லை என்ற உன் ஏக்கம் பரிதவிப்பு எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் நீ புன்னகையோடு வாழும் காலம் மிக விரைவில் உனக்காக காத்திருக்கிறது உன் மனதில் வலி ஏற்படும் போது சாயப்பா என்று என்னை அழை உன் காயத்துக்கு என் உதியை பூசிக்கொள் எல்லாம் சரியாகும் உன் சாயப்பா இருக்கிறேன் இரவு பகலாக என் குழந்தைகளுக்காகத்தான் நான் வாழ்கிறேன் கவலை கொள்ளாதே அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பீர்கள் அன்றைக்கு அழுவீர்கள் பாபா நான் கேட்டதை எல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்று மகிழ்ச்சியில் எது உன்னை தடுமாற செய்கிறதோ எது உன்னை நிதானத்தில் இருந்து தடுமாற செய்கிறதோ எது உன்னை நிலை தடுமாறி போக வைக்கிறதோ எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் எது உன்னை தடுக்க நினைக்கிறதோ இதுவரை நீ அனுபவித்து வந்த கசப்பான அனுபவங்கள் மறையப் போகிறது
நீ எதிர்பார்த்து கொண்டிருப்பது உன்னை தேடி வரப்போகிறது. உனது பாரங்கள் அத்தனையும் விலகப் போகிறது. நீ கண்ட கனவு பலிக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது கடுகளவு கூட பயப்படாமல் இரு. நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் உன்னை விட்டு அகலும். அனைத்தும் மாறப்போகிறது விரைவில். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான். என் பிள்ளையே, உன் சாயப்பாவின் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாயப்பா துவாரகாமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்ற சொல்லுக்கு சாயப்பா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் சாயப்பா இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.